Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. இங்க நல்ல மழை, எக்கச்சக்க மழையா இருக்குங்க. நம்ம இன்னைக்கு 17வது அத்தியாயம் கண்டினியூ பண்ண போறோம். முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்ய சாக்ஷாத் உன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஹே கிருஷ்ணா கருண சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதி கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம 17வது அத்தியாயத்தை நம்ம கண்டினியூ பண்ண போறோம். பதினேழாவது அத்தியாயம் எதை பற்றியது? நம்பிக்கை. ஆமா, அது டிவிஷன்ஸ் ஆஃப் ஃபெய்த் அப்படின்ட்டு ஸ்ரத்தாய விபாக யோகம். நம்ம எவ்வளவு பகவான் கிட்ட ஸ்ரத்தை, அதாவது ஃபெய்த் இருக்கு, நம்பிக்கை இருக்கு அப்படின்னு. இதுல நம்ம பார்த்தோம். என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, பார்த்தோம் நம்ம ஒரு எது நம்ம எது நம்மள வழிபாட்டு முறைக்கு எது ரொம்ப பேஸ் என்ன அப்படின்ட்டு அவர் கேட்கறது. நிறைய சாஸ்திர விதிகள்ல எதுவுமே சொல்லாதது ஒருத்தர் பண்ணும்போது அது சத்துவகுணத்திலா ரஜோகுணத்திலா தமோ குணத்திலா அப்படின்ட்டு அர்ஜுனன் அந்த டவுட் கேட்கிறார். எந்த இதுல நீங்க டீல் பண்ணுவீங்க, அது எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லுங்க. அதுக்கு பகவான் சொல்றாரு, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி ஃபாலோ பண்றது அவங்களுடைய நம்பிக்கை பொறுத்தது, அப்புறம் அவங்களுடைய வழிபாட்டு முறைகள், அடுத்தது அவங்களுடைய குணங்களை பொறுத்தது அப்படின்ட்டு பகவான் சொல்றாரு. இது நம்ம 7 ஸ்லோகங்கள் நம்ம பார்த்தோம். எட்டாவது இது என்ன, இந்த எது நம்மளுடைய இதை டிசைட் பண்றது, நம்ம குணங்கள் அப்படின்ட்டு சொல்றீங்க இல்லையா. குணங்கள் எதை டிசைட் பண்றது அப்படின்னா, நம்ம சுத்தி இருக்கிறது எல்லாமே டிசைட் பண்றது. ஒண்ணு நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள், அடுத்தது நம்ம யஜ்யங்கள், அடுத்தது நம்ம தவம் பண்றது, அடுத்தது நம்ம தானம் வழங்குறது. ஒவ்வொருத்தரோட இது இந்த குணத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரியான செயல்களை செஞ்சாங்கன்னா அது இப்படி இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ அடிப்படையா என்ன அப்படின்னு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே பேஸ் ஃபுட்டு தான். அதனாலதான் இந்த காலத்துல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப ஹோட்டல்ஸ் அப்படின்னா நிறைய இருக்கு. வீட்டுல பண்ற சாப்பாடுன்றது ரொம்ப அது ரொம்பவே கம்மியா இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா உடனே ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிக்க வேண்டியது. அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரைடே ஈவினிங் வந்தாச்சு அப்படின்னா நைட்டுக்கு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ண வேண்டியது. சாட்டர்டே சண்டே நல்லா ஹோட்டல்ல நல்லா ஆர்டர் பண்ணிட்டு நைட்டை ஃபுல்லா நல்லா கொட்டை அடிச்சுட்டு 12-1 மணிக்கு தூங்க வேண்டியது. மறுநாளைக்கு சனிக்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, 10-11 மணிக்கு எழுந்திருப்பாங்க. அப்போ சமைக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் சொல்லிட்டு உடனே இன்னொரு ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரிதான் அவங்களுடைய இது. ஸோ அவங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை சுறுசுறுப்பு இன்மையாக இருக்கின்றது அப்படின்ட்டு நம்ம ஒத்துக்கலாம். மந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் என்ன மாதிரியான உணவு வகைகள், சோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் என்ன மாதிரியான உணவுகள், ஒவ்வொருத்தரும் ஒரு குணம் உடையவர்கள் என்ன மாதிரியான உணவு வகைகள் சாப்பிடுவாங்க அப்படின்றது ரொம்ப இதுதான் இது வரைக்கும் 7 வரைக்கும் நம்ம பார்த்தோம். இது எல்லாமே எப்படி தேவகுணம், அதாவது என்ன சொல்றது, இந்த சத்துவ குணம் இருக்கக்கூடியவர்கள் தேவர்களை வணங்குவார்கள். ராட்சச குணம் இருக்கக்கூடியவர்கள் ரஜோகுணம் இருக்கக்கூடியவர்கள் ராட்சசை வணங்குவார்கள். அடுத்தது தமோ குணம் இருக்கக்கூடியவர்கள் பிரேத பூதம், அப்புறம் அந்த கணங்களை வணங்குவார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள்.
இந்த ஆஸ்டிரிட்டிஸ்ல இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு தவங்கள்லாம் கூட யார் பண்ணுவாங்க அப்படின்னா மூட நம்பிக்கைகள் தான் வந்து நிறைய மூட நம்பிக்கைகள்னால இது வந்து சாஸ்திர விதிகள்ல வந்து இதெல்லாம் வந்து சொல்லவே இல்லை. பட் இருந்தாலும் ஜனங்கள் வந்து பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் அப்படின்னு. இப்ப இது வந்து என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு, நீங்க வந்து அவனையும் அவனுடைய உடம்பையும் மறுத்து, இந்த உடம்பு வந்து பகவானால கொடுக்கப்பட்டது. அதை வந்து he doesn't have any right to இந்த மாதிரி கேடு விளைவிக்கிறதுக்கு அவனுக்கு எந்த விதமான உரிமையும் வந்து கிடையாது. பட் இருந்தாலும் அவன் வந்து பண்றான். இதுலயே வந்து அவன் பாவம் வந்து சம்பாதிச்சு கொள்கின்றான். அதுவும் இல்லாத அந்த ஆத்மாவும் வந்து ஸ்தபிக்கின்றது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த மாதிரியான சாஸ்திர விதிகள்ல சொல்லாத சில வழிமுறைகள்லாம் அவங்க வந்து பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஆத்மா வந்து நம்ம வந்து நம்ம எங்க இருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கு. இந்த மாதிரிலாம் அவங்க பண்ண ஆரம்பிச்சோடனே அந்த ஆத்மாவுக்கு வந்து நம்பிக்கை, எத்தனை நாள் நான் திருப்பி வந்துருப்பேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அந்த ஆத்மா வந்து ரொம்ப சோர்வடையக்கூடிய தன்மை வந்து உண்டாக்குகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ ஆகாரம், 7வது இது வந்து ஆகாரம் எப்படி வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஆஹாரா படிக்கிறல வந்து இது படிச்சோம். 8வதுல இருந்து தான் 7 படிங்க. 17வது ஆகாரா ஸ்வபி சர்வஸ்ய த்ரிவிதோ பவதி பிரியஹ யஜ்ஞஸ்தபஸ் ததா தானம் தேஷாம் வேதம் இமம் ஸ்ருணு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் ஒரு கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆகாரங்கள் எனக்கு எந்த உணவு விருப்பம், உனக்கு எந்த உணவு விருப்பம் அப்படின்னா அதுக்கு ஏத்தாவே நம்ம வந்து சொல்லலாம் அவன் எந்த மாதிரியான குணம் அப்படின்றது வந்து சொல்லலாம். இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றுக்கும் இடையிலான வேறுபாடுகளே தற்போது கேள் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. நான் அதையும் வந்து சொல்றேன். ஆகாரம் மாத்திரம் இல்ல, தவங்களும் சரி, அப்புறம் வந்து யஜ்ஞங்களும் சரி, தானங்களும் அவங்கவுங்க குணத்துக்கு ஏத்தாற் போல இருக்கின்றது அப்படின்ட்டு நான் இப்போ உனக்கு வந்து சொல்றேன். அப்போ பகவான் வந்து பிரபுபாதர் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. ஜட இயற்கையின் குணங்களில் பல்வேறு நிலைகளுக்கு ஏற்ப உண்ணுதல், யாகங்களை செய்தல், தவங்கள் மற்றும் தானங்களின் வேறுபாடுகள் உள்ளன. இவை அனைத்தும் ஒரே நிலையில் செயல்படுவை அல்ல. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான செயல்பாடு கிடையாது அப்படின்ட்டு இங்க எல்லா விதமான யாகம், உணவு அல்லது தானமும் ஒன்றே என்று கருதுபவர்களால் விவேகத்துடன் செயல்பட முடியாது. அவர்கள் முட்டாள்கள். எல்லாம் ஒரே மாதிரி அப்படின்றது வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில அமைப்பின் தொண்டர்கள் தான் விரும்பும் எதையும் ஒருவன் செய்யலாம் என்றும் அதனால் பக்குவத்தை அடைய முடியும் என்றும் வாதம் செய்கின்றனர். ஆனால் அத்தகு முட்டாள்கள் வழிகாட்டிகள் சாஸ்திரங்களில் வழிகாட்டுதலுக்கு ஏற்ப செயல்படுவது கிடையாது. அவர்களே பாதைகளை உற்பத்தி செய்து பொதுமக்களை தவறாக வழி நடத்துகின்றனர். ஒவ்வொருத்தரும் ஒரு இது மாதிரி வந்து இருக்கு. ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி அவங்க வந்து வச்சுப்பாங்க. எப்படி நம்ம வந்து சில இதுல வந்து ஈஷா யோகம்ன்றாங்க, சில இது வந்து அந்த ஸ்ரீ அப்படின்றாங்க, சில பேர் வந்து அந்த முரளிதர சுவாமிகள் அப்படின்றது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஆர்கனைசேஷன் வந்து ஒரு மாதிரி வந்து செயல்படக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த இது வந்து அவங்கவுங்களுக்குதான் வந்து அவங்க என்ன செய்கின்றார்கள் அப்படின்றது வெளிச்சம் அப்படின்ட்டு வந்து இதுல வந்து சில சமயம் வந்து எல்லாமே ஒரே மாதிரி அப்படின்றது வந்து சொல்வார்கள். அது வந்து கிடையாது. அது வந்து சொல்பவர்கள் வந்து முட்டாள்களே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து சிலது வந்து அத்தாரிட்டேட்டிவா வந்து சொல்லலாம். எப்படி அப்படின்னா சாஸ்திர விதிகள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஆர்கனைசேஷன்ஸும் இருக்கு. சில ஆர்கனைசேஷன் வந்து அது எதுவுமே கிடையாது, விவாத பொருளாக அவங்க வந்து மாற்றி விடுவாங்க. அதுதான் வந்து எதுவுமே நம்ம எந்த இது ஃபாலோ பண்ணாலும் அதுக்கு சாஸ்திர விதிகள் படி அவங்க ஃபாலோ பண்றாங்களான்றது இது வந்து நம்ம வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு பிரபுபாதர் இங்க வந்து நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துகின்றார். அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இதான் 7வது இதுக்கு வந்து என்ன அப்படின்னா ஐடென்டிஃபைங் மோட் ஆஃப் ஃபெய்த். எப்படி நம்ம வந்து ஒருத்தருடைய நம்பிக்கை எப்படி அப்படின்னா அவங்களுடைய சாப்பிட முறை, அப்புறம் வந்து அவங்க செய்யக்கூடிய செயல்கள், எப்படி செய்யக்கூடிய செயல்கள், அது வந்து அவங்க செய்யக்கூடிய யஜ்ஞங்கள், தவங்கள், அப்புறம் வந்து தானங்கள், இதை பொறுத்தே வந்து அவங்கள வந்து நம்ம அடையாளம் கண்டு கொள்ள முடியும் அப்படின்ட்டு வந்து வைஸ், அதாவது
யார் வந்து சத்துவ குணத்தை ஃபாலோ பண்றாங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து எது நல்லது எது கெட்டது, எது வந்து எந்த செயல்களை செய்தால் நம்ம வந்து நட்பாதை செல்ல முடியும், எது எந்த பாதையை நம்ம எடுத்தோம்னா தீ வழியை செல்வார்களோ அதை வந்து விடுப்பவர்கள் தான் வந்து நற்புத்தி, அதாவது நற்செயல்களை செய்பவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா சில முட்டாள்கள்னு அப்படி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நம்ம செய்யக்கூடிய சாப்பிடக்கூடிய சாப்பாடு, நம்ம செய்யக்கூடிய யஜ்ஞங்கள், நம்ம செய்யக்கூடிய தவங்கள், நம்ம செய்யக்கூடிய தானங்கள், அது எல்லாமே வந்து அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபட்டது கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரிதான் அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடியவர்கள் வந்து மற்ற இதுல சேர்ந்தவர்கள் அப்படின்ட்டு, ஃபூல்ஸ் அப்படின்ட்டு வந்து பிரபுபாதர். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது வந்து ஃபுட்ஸ் இந்த ஓட்ஸ் எப்படின்றது வந்து பார்க்க 8 to 10 ஸ்லோகம் வந்து சாப்பாடு வந்து நம்மளுக்கு எதுக்காக நம்ம வந்து இந்த சாப்பாடு வந்து எப்படிப்பட்ட சாப்பாடா இருக்கணும் அப்படின்றது படிக்கிற மாதிரி படிங்க. ஆயுஷ் சத்வ பலாரோக்ய சுக பிரீதி விவர்தனா ரசா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதய ஆகார விஷ்ணு பிரியா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாரு, சத்துவ குணம் இருக்கக்கூடியவர்கள் எப்பேற்பட்ட உணவை உண்பார்கள் அப்படின்ட்டு வச்சுப்பாங்க. இலை போட்டு சாப்பாடு பண்றாங்க இல்லையா, அது வந்து சத்துவ குணம் அப்படின்றாங்க. நம்ம எந்த ஒரு கல்யாணமோ இல்ல நம்ம வீட்டுல எந்த விசேஷமோ இல்ல நம்ம வீட்டுல ஏதாவது பண்டிகை அப்படின்னா சத்துவ குணத்துல இருக்கக்கூடியவர்கள் உணவு வகைகள் வந்து இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு வச்சு. எப்படி அப்படின்னா நம்ம வந்து வைக்கிறதுன்னா ஒரு பச்சடி, ஒரு ஸ்வீட் பச்சடி அப்படின்னு வைப்பாங்க, காய் வைப்பாங்க, அப்புறம் வந்து எல்லாமே கூட்டு, அதாவது அவியலோ இல்ல கூட்டோ அது வைப்பாங்க. அடுத்தது வந்து அவங்களுக்கு வந்து துவையல் அப்படின்றது வந்து வைப்பாங்க, அப்புறம் வந்து ஊறுகாய் அப்படின்றது இருக்கும், ஸ்வீட் இருக்கும், சிப்ஸ், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து பேலன்ஸ்டு டயட்டா வந்து இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸ்வீட்டும் வந்து இருக்கும் அதுல வந்து. அடுத்தது வந்து சாப்பாடு இருக்கும், அடுத்தது வந்து தயிரும் வந்து இருக்கும், ரசம் இருக்கும், மோர் இருக்கும். எல்லாமே வந்து பேலன்ஸ்ட் டயட், எதுவுமே வந்து மிகுதி கிடையாது, குறைவு கிடையாது. நாம சாப்பிடுறத யார் சாப்பிடுகின்றார்களோ அவர்களை பொறுத்துதான் அது வந்து எது ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அப்பளமும் வடையும் நிறைய வந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து ஏறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. நார்மலா இது வச்சிருக்க சாப்பாடு அளவு சாப்பாடுன்னு சொல்றோம், அந்த அளவு சாப்பிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து உடம்பு வந்து செரிமானத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும். இது வந்து எந்த குணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா சத்துவ குணத்தை சேர்ந்தவர்கள் இப்படிதான் வந்து சாப்பிடுவார்கள். ஆயுளை நீட்டித்து, ஆயுளை வந்து நீட்டிக்கும். அடுத்தது வந்து வாழ்வை வந்து தூய்மைப்படுத்தும். நம்மளுடைய வாழ்க்கையை வந்து தூய்மைப்படுத்தி, எப்படி தூய்மைப்படுத்துறது அப்படின்னா நம்ம வந்து இந்த இலையை போட்டு சாப்பிடுறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு தூய்மை அப்படின்ட்டு வந்து. அதுவும் இல்லாத சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் குளிக்காம சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து வச்சு. எல்லாரும் கிடையாது, சத்துவ குணத்தில் உண்மையான சத்துவ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் குளிக்காம வந்து சாப்பிடக்கூடாது, பகவானுடைய பிரசாதம் எடுக்கும்போது குளிக்காம நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்றது அது தூய்மையாக. அடுத்தது பலம் தரக்கூடியது. பலம் தரக்கூடியது அப்படின்னா எல்லாமே ஒரே வகையான உணவா இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பலம் வந்து இருக்காது. நம்மளுக்கு வந்து பல வகையான உணவு வகைகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பலமும் வந்து தரும். அடுத்தது வந்து நம்மளுடைய ஆரோக்கியம். ஏன் ஆரோக்கியம் தரும் அப்படின்னா இது எல்லாமே வந்து பேலன்ஸ்டா இருக்கும். உப்பு காரம் எல்லாமே வந்து பேலன்ஸ்டா இருக்கும். அதனாலதான் வந்து ஆரோக்கியமும் சுகமும் தரும். சுகமும் தரும்னா சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்மளுக்கு வந்து ஒரு திருப்தியை வந்து, சில இடத்துல எல்லாம் போய் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு கதை இருக்கு. சில இடத்துல எல்லாம் நம்ம போய் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வயிற்று வலி வருது, அது இதெல்லாம் வந்து சில பேர். இப்போ திருப்தியை கொடுக்கக்கூடிய உணவு சத்துவ குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை. புத்தக உணவு ரசமுள்ளவையாகும். ஏன் ரசமுள்ளவையா வந்து உங்களுக்கு வந்து இதுவும் வச்சிருப்பாங்க, ஏன்னா ஜூசியா இருக்கும், ரொம்ப வந்து கெட்டியா இல்லாம தளர இருக்கும்னு சொல்லுவாங்க. சாப்பாடு வந்து தளர இருக்கும் அப்படின்ட்டு வச்சுருக்காங்க. கொழுப்பு சத்தும் இருக்கும். கொழுப்பு வந்து முக்கியம் வந்து எண்ணெய் இது வந்து எண்ணெய் ப்ராடக்ட்ஸ், அதாவது இந்த தின்பண்டங்கள் வந்து கட்டாயம் வந்து தேவை. கொழுப்பு சத்து வேணும். அப்புறம் வந்து ஊட்டச்சத்து வந்து வேணும். ஏன் ஊட்டச்சத்து அப்படின்னா காய்கறிகள் அப்படின்றதுக்காக ஊட்டச்சத்து. காய்கறிகள், தயிர், இது எல்லாமே வந்து ஊட்டச்சத்து. அடுத்தது வந்து இது வந்து எப்படின்னா இதயத்துக்கு வந்து இதமளிப்பாக இருக்கின்றது அப்படின்றது. இதயத்துக்கு வந்து இப்போ வந்து டூ மச் ஆஃப் கொலஸ்ட்ரால் வந்து இதயத்துக்கு வந்து நல்லது இல்லை அப்படின்றாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பேலன்ஸ்டான ஒரு டயட் நம்ம வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு அனிமல் ப்ராடக்ட் எதுவுமே வந்து அனிமல் அப்படின்னா அசைவ உணவு அப்படின்ற மாதிரி எதுவுமே வந்து சில பேர்லாம் வந்து வாதிடுவாங்க என்ன அப்படின்னா தயிர் இருக்கு, தயிர் வந்து இதுல இருந்தானே எடுத்தது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. அசைவம் வந்து கிடையாது சொல்லாது. ஆனா தயிர் வந்து அது நெய்யும் வந்து கொழுப்பு இவரோடது அப்படின்ட்டுலாம் வந்து வாதிடுவாங்க. வாதத்துக்கு ஒன்னா இது பண்ணிக்கலாம், பட் இட் இஸ் நாட் ரைட் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து பேலன்ஸ் டயட். அதுதான் வந்து சொல்லுவாங்க. அடுத்தது வந்து 9வது இது முடிஞ்ச விட நான் வந்து இந்த கதையை 9வது ஸ்லோகம் படிக்கிற மாதிரி படிக்கிறேன். कड अम्ल लवण आदि उष्ण भीषण रुष विदाहीन आहार रजस्य इष्ट दुख शोक आमय प्रदाह. हरे कृष्ण. சோ இங்க வந்து ரஜோகுணத்தை பத்தி வந்து சொன்னாங்க. ரஜோகுணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான உணவு சாப்பிடுவாங்க அப்படின்னா ரொம்ப கசப்பா வந்து இருக்கக்கூடியது, மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, ரொம்ப புளிப்பு ஜாஸ்தியா இருக்க மாதிரி லவணம். லவணம் அப்படின்னாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அது உப்பு அப்படின்ட்டு வந்து உப்பு நிறைந்த நிறைய உப்பு காரம்லாம் வந்து சொல்லுவாங்க இல்லையா. அப்புறம் வந்து சூடான எப்படி கொதிக்க கொதிக்க அப்படியே சாப்பிடுவாங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து எனக்கு தெரியாது, நம்ம இது மாதிரி ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருக்கும், ஆனா உள்ள வந்து எரிஞ்சுட்டே இருக்கும். இது என்னன்னா அப்படின்னு பார்த்தோம்னா உள்ள ஏதோ இதெல்லாம் வந்து அனிமல்ஸ் எல்லாம் வந்து தொங்க விட்டு எரிய விட்டுருப்பாங்க. அது கேட்டேன்னா அது என்னவோ சொன்னாங்க, அது பண்றாங்க அப்படின்ட்டு வந்து பார்பிக்யூ அப்படின்ட்டு வந்து சொன்னேன் நான். பாவம் அந்த அனிமல்லாம் வந்து தோல் எல்லாம் உரிச்சு எல்லாத்தையும் நீங்க இது பண்ணிருக்கீங்க, அந்த எவ்வளவு வருத்தப்படும் இல்லையா. அந்த ஆத்மா வந்து மேலேன்னு பார்த்துட்டு இருக்கோம், தன்னை எப்படி போட்டு படுத்துறாங்களே அப்படின்னு. காரமான ரொம்ப எப்படி அதுக்கு உண்டான காரம், ஏன்னா இது ஜாஸ்தியா இருக்கும், இல்ல கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த ஈக்குவலைஸ் பண்றதுக்காக உப்பும் காரமும் வந்து போடணும். எப்படி நம்ம ஊர்கால போடுறோம் இல்லையா, ஊர்கால வந்து உப்பும் காரமும் போட்டாதான் நீடிச்சு இருக்கும், இல்லையா அது கெட்டு போயிடும் சீக்கிரம் அப்படின்வாங்க இல்லையா. அதனாலதான் ஊர்காவை வந்து பிபி பேஷண்ட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டு வந்து சொல்லுவோம், ஏன்னா அதுல வந்து உப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால. உலர்ந்த அப்படின்னு வந்து அவங்களோட ஃபுட் எல்லாமே வந்து தளர இருக்காது, அப்படியே பிடிச்சு சாப்பிடுற மாதிரிதான் வந்து இருக்கக்கூடிய ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பம் என்னன்னா இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் தான் வந்து விருப்பம். இத்தகைய உணவு துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகிறது, துன்பம் தரும். துன்பம் ஏன் தரும் அப்படின்னா, நம்ம சாப்பிட்டு முடிச்ச உடனே எப்பவுமே இந்த நான் வெஜிடேரியன் ஃபுட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இட் டேக்ஸ் மோர் டைம் டு டைஜஸ்ட். நம்ம வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்து பார்த்துருக்கேன், நாங்க வந்து இந்த ட்ரைனிங்க்கு எல்லாம் போகும்போது கூடவே வந்து நிறைய இவங்க எல்லாம் கூட வருவாங்க, அந்த புலால்ன்றவங்க எல்லாம் கூட ஆர்டர் அவங்க டேபிள்ல ஆர்டர் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து காலையிலே பிரேக்ஃபாஸ்டுக்கே வந்து நான்வெஜ் ஆட் பண்ணுவாங்க, திருப்பி மத்தியானம் வேற ஆட் பண்ண நான்வெஜ், நைட் வேற நான்வெஜ் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி நம்ம 3 வேளையும் வந்து அதையே வந்து சாப்பிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த உணவு செரிமானம் வந்து டைம் ஆகும். புலால்ன்றது அந்த செரிமானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரத்துல வந்து சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய உணவு வகைகள் சாப்பிட்றவங்களுக்கு 4-5 மணி நேரத்துல வந்து செரிமானம் வந்து ஆயிடுது. ஆனா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க கிட்டத்தட்ட வந்து 6ல இருந்து 8 மணி நேரம் வந்து ஆகுது. ஸோ ஒரு உணவுக்கு இன்னொரு உணவுக்கு அவ்வளவு கேப் வந்து அது வந்து கொடுக்கல அப்படின்னா நம்ம வந்து செரிமானம் வந்து ஆகிறது கஷ்டம். அதெல்லாமே என்ன பண்ணோம் அப்படின்னா வயிற்றுல போய் வந்து தங்கும், இப்பெல்லாம் வந்து வயிற்றுல தங்கி அதுதான் வந்து லைனிங் ஆகுது. அப்புறம் வந்து இதயத்துக்கு வந்து பலவீனம் வந்து ஆக்கிறதும் அப்படின்ட்டு வந்து துன்பத்தை வந்து கொடுக்கும். ஏன் துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னா நம்ம எப்பேற்பட்ட உணவு, எந்த இதை சாப்பிடுறோம், எந்த மிருகத்தோட உணவு வந்து சாப்பிடுறோம் அப்படின்றது, எந்த மிருகமா சாப்பிடுறோம், அந்த மிருகத்துக்கு ஏதாவது நோய்வாய் இருந்தது அப்படின்னா அந்த நோய் வந்து இவங்களை வந்து தாக்கும். அதனால இதனால வந்து நோய் வந்து உண்டாகின்றது. இது வந்து இந்த குணத்துல இருக்கணும் அப்படின்னு மாத்திரம்தானா, ரஜோ குணத்துல சத்துவ குணத்துல கூட சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து சில கீரையெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்து அப்படின்னா அதுல வந்து விஷக்கீரையோ சேர்ந்துட்டு அப்படின்னா அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து பாதிப்பு உண்டு. அதனாலதான் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப கவனத்தோட நம்ம சமைக்கணும் அப்படின்ட்டு வந்து அந்த கீரையோட ஒத்து வராத இன்னொரு கீரை இருந்தது அப்படின்னா அதை தள்ளி எடுத்து வைக்கிறது தான். நம்மளுக்கு விவரம் தெரியல அப்படின்னா தள்ளி எடுத்து வைக்கிறது நல்லது. அந்த விஷக்கீரை வந்துடுது அப்படின்னா அதுவும் வந்து நோயை வந்து பரப்பக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா இந்த ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய உணவு வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா காரம் ஜாஸ்தியா இருக்கும், கசப்பு இருக்கும், அப்புறம் வந்து கொழுப்பு சத்து வந்து ஜாஸ்தியா இருக்கும். அடுத்தது வந்து சூடா வந்து இருக்கணும் அப்படின்றது, இது எல்லாமே வந்து கணக்கு அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா. ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய உணவு வகைகள் எப்படி அப்படின்றது நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து தமோ குணம், 10வது. யாதயாமம் யாதயாமம் கதரசம் பூதி பர்யுஷிதம் ச யத் உச்சிஷ்டம் அபி ச அமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாங்க பிரபுபா, இங்க விளக்கம் வந்து அதுக்கு விளக்கம் என்ன அப்படின்னா, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்டு உணவு தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து என்ன அப்படின்னா, ரொம்ப நேரம் கழிச்சு அந்த நாரி அவிலாக்குவைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து சாப்பிடக்கூடாது. எப்பவுமே வந்து கொஞ்சம் வந்து சூடாதான் வந்து சாப்பிடணும். பகவானுக்கு கூட வந்து ஆரி அவிலா போய் அப்படியே பிரசாதத்துக்கு வந்து வைக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னு எப்படி சாப்பிடுவோம்? கொஞ்சமான சூடா இருந்தாதான் நம்ம சாப்பிடுவோம் இல்லையா? அதே மாதிரிதான் பகவானுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மிதமான ஒரு சூட்ல நம்ம வந்து அந்த பிரசாதத்தை தயார் பண்ணி பகவானுக்கு. ஏன்னா இந்த தமோ குணத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சமைக்க உணவு. அடுத்தது வந்து சுவையற்றதாகும், அதுல சுவையே இருக்காது, ஏதோ கொடுத்தாங்களே அப்படின்றதுக்காக சாப்பிடக்கூடியவர்கள் இருப்பாங்க. அப்புறம் வந்து பழைய உணவு, அதாவது பழைய உணவு அப்படின்னா, நான் வந்து பார்த்திருக்கேன். நானு சில பேர் வீட்டுல எல்லாம் வந்து குழம்பு வைப்பாங்க நைட்டு, காலையில வந்து வேலைக்கு பண்றவங்க இல்ல முன்னெல்லாம் வந்து பிச்சைக்காரங்கன்னு சொல்லிட்டு வாசல்ல வந்து வாங்கிப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. நான் அதை நினைச்சுப்பேன். நான் அது பார்த்தாலே வந்து ஊசி பண்ண மாதிரி மேல ஏடு மாதிரி பிடிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி இது மாதிரி. அந்த மாதிரி உணவெல்லாம் கூட அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய, அதை வந்து எடுத்துட்டு போய் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கும் அவங்க பசங்களுக்கு கூட வந்து சாப்பிடுவாங்க. ஆனா இப்ப வந்து யாருமே வாங்குறது கிடையாது. அது வந்து பார்த்து அது நல்லா நோட் பண்ணியிருக்குது. நம்மளுக்கும் வந்து யோசிப்போம் நம்ம கொடுக்குறது. அடுத்தது வந்து எச்சில் பட்ட உணவு அப்படின்னா, நிறைய பேர் வந்து அது நான் வந்து பார்த்திருக்கேன். நானு ஒரே அறையிலேயே உட்காந்து எல்லாருமே வந்து உட்காந்து சாப்பிடுவோம். அது வந்து நிறைய வந்து பண்ணக்கூடியவர்கள். அடுத்தது வந்து நீங்க வந்து இந்த பர்த்டே கேக்கு அதெல்லாம் வந்து பார்த்திருப்பீங்க. இந்த பர்த்டே கேக்கை வந்து கட் பண்ணிட்டு அதை வந்து எடுத்துட்டு ஒருத்தர் வாயிலையா வச்சு வச்சு எடுப்பாங்க. அவங்க சாப்பிட்டு அடுத்த கடைசியா வந்து இவங்களுக்கு வந்து சாப்பிடுவாங்க, யாரோ ஒருத்தர் சாப்பிடுவாங்க. அதெல்லாமே எச்சில் படம். எச்சில் எதுக்காக கூடாது அப்படின்றது அதுக்கே வந்து ஒரு பெரிய விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க சில இவங்க எல்லாமே. அதுல என்ன அப்படின்னா, ஒருத்தரோட எச்சில் சாப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய பாவங்களை நம்ம வந்து வாங்கிக்கணும். அதுக்காக தான் எச்சில் பட்ட உணவை வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டே வந்து
இது வந்து தீண்டத்தகாத பொருட்கள். தீண்டத்தகாத பொருட்கள்னா நீங்க வந்து காய்கறி கடையில எல்லாம் வந்து போனீங்கன்னு வச்சுக்கோங்க, சில இடத்துல எல்லாம் வந்து தனியா எடுத்து வச்சிருப்பாங்க. மாதிரி கொஞ்சம் அழுகின தக்காளி, அழுகின வந்து காய்கறிகள் அதெல்லாம் வந்து தனியா ஒரு கூடையில போட்டு வச்சிருப்பாங்க. எதுக்கு வச்சிருக்கீங்க, தூக்கி போட வேண்டியது தானே அப்படின்னு காய்கறி கிட்ட. இல்ல இல்ல அவன் வந்து வாங்கிப்பாங்க அப்படின்ட்டு வந்து நான் சொன்னேன், யாரு வந்து வாங்கிப்பாங்க அப்படின்னா, இல்ல இந்த மாதிரி 2 ரூபாய்க்கு கொடுங்க, 3 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு இதெல்லாம் தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொன்னார். இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னாலே இந்த தமோ குணத்துல இருக்கக்கூடிய வந்து செய்யக்கூடிய விரும்பி சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் அப்படின்ட்டு வந்து இந்த இதுல வந்து ஒரு கதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மகாராஜா வந்து அவர் வந்து ஒரு நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு போட்டு எல்லாமே வந்து பண்றாரு. இப்போ ஒரு இந்த இவங்களுக்கு சன்னியாசிகளுக்கு எல்லாம் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு தானமும் பண்ணி சாப்பாடு சாப்பாடு போட்டு தானம் வந்து பண்றதுக்கு ரெடியா இருக்கு. அப்போ வந்து அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து சன்னியாசி யாருமே வந்து கிடைக்கல அந்த மகாராஜாக்கு. அப்போ ரோட்ல வந்து ஒரு சன்னியாசி போயிட்டு பார்த்த உடனே அவரை கூப்பிட்டு நீங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு சரின்ட்டு அவர் வந்து சாப்பிட்டாரு. ராஜ இதுலயே உணவாச்சு, அதனால சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சாதாரணமா வந்து சன்னியாசிகள் வந்து இதுக்கெல்லாம் போக மாட்டாங்க. ராஜா அப்படின்னு இருக்கிறதுனால அவர் போய் வந்து அவங்க வீட்டுல போய் வந்து சாப்பிட்டாரு. சாப்பிட்ட உடனே அவர் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவா ஃபீல் பண்ணாரு அந்த சன்னியாசி. உடனே ராஜா வந்து சொன்னாரு, நீங்க வந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு அப்புறம் நீங்க வந்து போங்களேன் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. சோ அப்படி ஆசுவாசப்படுத்தி அவர் வந்து போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா இரவாயிடுது. இரவானால அவர் வந்து ராஜா வந்து அனுப்ப மாட்டேன்னு வந்து சொல்லிட்டு நைட் தங்கிட்டு காலையில போங்க அப்படின்னு. ஸோ இரவு வந்து அவன் வந்து தங்கிட்ட அப்புறம் காலையில அவர் வந்து கிளம்பி போறதுக்கு முன்னாடி அவரு இந்த ராஜா அந்த எந்த அறையை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்திருந்தாங்களோ அந்த அறையில வந்து நிறைய வந்து வெள்ளி அந்த பாத்திரங்கள்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ இவர் என்ன பண்ணாரு, அந்த எல்லாத்தையும் வந்து தன்னுடைய பை வச்சுட்டு இருப்பாரு. எப்பவுமே வந்து சன்னியாசிகள் ஒரு பையை வச்சுப்பாங்க, அந்த பைக்குள்ள போட்டுட்டாரு அவர். அது எல்லாத்தையும் போட்டுட்டு அவர் வந்து மன்னர்கிட்ட இருந்து விடை பெற்று அவர் வந்து நேரம் வந்து தன்னோட குடிலுக்கு வந்து போயிட்ட அப்புறம் அவர் வந்து ஆஹ் அவரு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து குளிக்க போனார். குளிச்சுட்டு வரும்போது அவருக்கு வந்து அப்பதான் ஏதோ ஒரு மயக்கத்துல இருந்து வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு வந்து பார்த்தா அவருடைய இத பைய பார்த்தா இதெல்லாமே இருக்கு. இது என்ன இது, நம்ம பையில போய் இந்த வெள்ளி சாமான் எல்லாம் வந்திருக்கு, இப்படி வந்தது அப்படின்றத மாதிரி அவர் ரொம்ப வந்து கவலையா இருந்தாரு. அதுக்குள்ள வந்து மன்னருக்கு நேர போயிட்டு என்ன பண்றாரு, அண்ணா இது எப்படி வந்து ஐ திங்க் உங்களோட மாளிகை சம்பந்தப்பட்டதுன்னு நினைக்கிறேன், இது எப்படி பைக்குள்ள வந்ததுன்னு தெரியல, நீங்க வந்து நீங்க வந்து எனக்கு இந்த ஞாபகம் இல்ல, எனக்கு வந்து இந்த இதெல்லாம் திரும்பி எடுத்துக்கோங்க இந்த பாத்திரத்தை எல்லாம். ஆனா எனக்கு ஒண்ணு மாத்திரம் விஷயம் தெரியணும், என்ன அப்படின்னா நீங்க வந்து எங்க இருந்து அரிசி வாங்கினீங்க அப்படின்றத வந்து அரிசி அப்புறம் வந்து இந்த சாமான் எல்லாம் எங்க வாங்கினீங்க அப்படின்னு போது ராஜாக்கு அதை பத்தி தெரியல. உடனே வந்து மந்திரியை வந்து கூப்பிடுறாரு. மந்திரி வந்து சொல்றாரு, இந்த மாதிரி சில பேர்லாம் வந்து கடத்திட்டு போறாங்க இல்லையா, கடத்தல் எல்லாம் நடத்துது இல்லையா, அந்த அரிசி கடத்திட்டு போறது அதெல்லாம் அந்த கடத்தல் கும்பல்ல இருந்து எடுத்துன்னு வந்ததுதான் அந்த அரிசி தான் அப்படின்ட்டு வந்து மன்னர்கிட்ட வச்சுட்டாங்க. இந்த உணவு வகைகள்ல அதை வச்சு தயார் பண்ணிட்டுதா அப்படின்ட்டு வந்து சொன்னோடனே அப்பதான் அவருக்கு வந்து புரிஞ்சது என்ன அப்படின்னா அது எங்கிருந்து எடுக்கப்பட்டது, அந்த அந்த குணம்தான் வந்து வரும் அப்படின்றது அவர் வந்து அந்த கதை மூலமா வந்து இதை பத்தி வந்து அந்த இவர் வந்து சொன்ன அந்த பிரபுஜி வந்து சொன்ன என்ன அப்படின்னா நம்ம வந்து நம்ம அந்த உணவை சாப்பிடுறது கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான குணங்களை வந்து நம்மளுக்கு வந்து உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால்தான் வந்து நல்ல ஒரு நல்ல இந்த கிருஷ்ண பிரசாத் நம்ம வந்து இதுலயே வந்து பார்த்திருக்கோம். நான் அந்த 13வது அத்தியாயம் நம்ம வந்து கஷேத்திர விபாக யோகம் படிக்கும் போதும் ஒரு உயிர் வழிக்குள்ளேயும் பகவான் இருக்காரு, ஆத்மா இருக்கு. அவங்க வந்து உணவு சமைக்கும் போது கூட பகவானுடைய நாமத்தை சொல்லி கொடுத்துதான் சமைப்பார்கள் அப்படின்ற இதை வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஸோ நம்ம அதனால்தான் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி நம்ம உணவு சமைக்கும் போது அதுல இருக்கக்கூடிய கெட்டதுகள் அத்தனையும் வந்து விலகி விடும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ அது வந்து அங்க வந்து பண்ணல. ஆனா அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது கொஞ்சம் மங்கி இருந்ததுனால அந்த இவருக்கு வந்து அதனுடைய தாக்கம் வந்து அந்த சன்னியாசிக்கு வந்து ஏற்பட்டது அப்படின்றது அவர் வந்து
ஸோ அதனாலதான் நம்ம எந்த இடத்துல உணவு சாப்பிடணுன்றது ரொம்ப முக்கியமானது. எல்லா இடத்துலயும் உணவு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிடணும். எந்த மாதிரியான அவங்களுடைய குணாதிசயம் இது நான் வந்து என்னோட ஸ்கூல்லயே நான் வந்து பார்த்திருக்கேன். சத்துணவு கூடத்துல வந்து அந்த பசங்கள்லாம் வந்து நிறைய வேஸ்ட் பண்றது அப்படின்ட்டு அந்த இவங்க வந்து சமையல் பண்றது குக்கோ வந்து அப்புறம் வந்து அந்த அவங்களோட அசிஸ்டன்ட்டும் வந்து சொல்லுவாங்க, மேடம் சமையல் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்க சமைச்சிருக்கோம், அதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணி கூட்டிட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அப்ப போய் பார்த்தோன்னா அதுல வந்து சரியா குக் ஆகல சாப்பாடு, பாதி வெந்ததும் வேகாந்தமா இருந்தது. அப்ப நான் என்ன பண்ணேன், அவங்களுக்கு வந்து ஒரு இது வாங்கி கொடுத்தேன், ஸ்லோகம் சொல்லக்கூடிய ஒரு அப்படியே போயிட்டே இருக்கும் இல்லையா ஒரு ஸ்விட்ச், அந்த ஒரு இது பிளக் இதை வந்து வாங்கி கொடுத்துட்டேன். நான் கொடுத்துட்டு நீங்க வந்து சமைக்க ஆரம்பிக்கும் போது இது போடுங்க, நீங்களும் சொல்லிட்டே இருந்தது ஓம் நமோ நாராயணாய நம அப்படின்றது வரும். எல்லா சுவாமியும் வந்து உங்களுக்கு எந்த சுவாமி வேணுமோ அதுல வந்து இது பண்ணிட்டு நீங்க வந்து சமைங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இல்ல மேடம் நான் சொன்னேன், நீங்க வந்து 2 பேருமே வந்து 2 பேருக்கும் வந்து போட்டி சண்டை போட்டுட்டே நீங்க வந்து பண்றதுனாலதான் பசங்களுக்கு அது வந்து ஜீரணமாகும். செய்யக்கூடிய உணவு வந்து எப்பவுமே வந்து ஜீரணமாகணும் அப்படின்னா பகவானுடைய நாமத்தை சொல்லிட்டே நம்ம பண்ணும்போதுதான் எல்லாருக்கும் அது இது வந்து ஜீரணமாகும் அப்படின்ட்டு வந்து சொன்ன. அதுக்கப்புறம் வந்து அவங்க போட்டு பண்ணதுனால பசங்களோட ஃபுட் வேஸ்டேஜ் வந்து கம்மியாயிருது அப்படின்ட்டு வந்து இது வந்து நம்ம உணவு சாப்பிடுறது அது கூட வந்து எல்லாத்துக்குமே வந்து இன்க்ளூடட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீங்களே கூட நீங்க வந்து பார்த்திருக்கலாம், சில இடத்துல எல்லாம் அந்த ஹோட்டல்ஸ்ல எல்லாம் போனா வயிற்று வலி வருவாங்க. ஏன்னா எந்த மாதிரி எண்ணெய் யூஸ் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இதெல்லாம் ஃபுட் வந்து எவ்வளவு மேஜரா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில வந்து பிளே பண்ணுது அப்படின்ட்டு வந்து இதுதான் நம்ம வந்து 10வது இது பண்ணிருக்கீங்க இல்லையா, 9 குணங்கள் அது நம்ம வந்து இதுதான் வந்து நம்ம இது வந்து இந்த உணவு வகைகள் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம எரியிற மாதிரி இருக்கக்கூடியது, அப்புறம் வந்து இந்த சிப்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, இந்த கடைசியா இருக்கிறது வந்து இந்த புழுக்கள்லாம் வந்து நெளிஞ்சிட்டு இருக்கும், அதே கூட வந்து சாப்பிடக்கூடியவர்கள் வந்து இது வந்து இந்த பிரெட் எல்லாம் இந்த மாதிரி யாருக்கான வாய்ப்பு இது ஆக்சுவலா இது சீஸ், அது பிரெட் கூட சில சமயம் வந்து அந்த மாதிரி யாருக்கான வாய்ப்பு இல்லை, ஒரு மாதிரி பூஞ்சைகளம் போகுது, அதே கூட வந்து சாப்பிடக்கூடியவர்கள் வந்து 11th one. ஸோ அதான் இங்க வந்து ஒரு உணவு இதுல வந்து சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம எந்த மாதிரியான உணவு சாப்பிடுறோமோ அந்த உணவு வந்து சத்துவ நியூட்ரிஷியஸா சாப்பிடணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஆரோக்கியமும் இருக்கணும் அப்படின்னா காலையில வந்து இஞ்சி சாப்பிடணும். இஞ்சியில தண்ணியில இஞ்சி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை வந்து சாப்பிடணும். மத்தியானம் வந்து சுக்கு, நம்ம இது சாப்பிடுறோம் இல்லையா சுக்கு காஃபின்னு சொல்லல, அந்த சுக்கு காஃபியை வந்து சாப்பிடலாம். அடுத்தது வந்து காஃபினா காஃபி பவுடர் கிடையாது, சுக்கே வந்து நம்ம இடிச்சு போட்டு தண்ணியில விட்டு கொஞ்சமா பால் விட்டு சர்க்கரையை போட்டோம்னா சுக்கு காஃபி ஆயிடுது. அடுத்தது வந்து நைட் வந்து நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கடுக்கா வந்து சாப்பிடணும் அப்படின்னு. இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஆயுர்வேதத்துல இது வந்து ரெக்கமெண்ட். நம்மளோட உடம்பு ஆரோக்கியம் இருக்கணும்னா காலையில வந்து இஞ்சி, சுக்கு, நைட் வந்து கடுக்கால நம்ம வந்து தண்ணி எல்லாமே கடுக்கா சாப்பிட்ட அப்புறம் நம்ம வேற எதுவும் வந்து சாப்பிடணும். அதுதான் ரொம்ப முக்கியமா. அடுத்தது வந்து அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, உணவின் நோக்கம் வந்து என்ன அப்படின்னா ஆயுளை வந்து நீடிக்கிறது, மனதை வந்து தூய்மைப்படுத்தி உடல் பலத்தை வளப்படுத்துவதாகும். உணவின் ஒரே குறிக்கோள் இந்த உணவு வந்து நம்ம வந்து சாப்பிடல, இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவு சாப்பிடல அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் வந்து கெட்டு போய்விடும் அப்படின்ட்டு வந்து தீண்டத்தகாத பொருட்களான மது, மாமிசம் முதலியவற்றிலிருந்து இவை முற்றிலும் வேறு. 8வது ஸ்லோகத்துல குறிப்பிட்டுள்ளபடி கொழுப்பு சத்து மிக்க உணவிற்கு மிருகங்களை கொள்வதால் அடையப்படும் கொழுப்பிற்கு எந்த தொடர்பும் இல்லை. எல்லா உணவிலும் சிறந்ததான பாலில் உருவில் மிருகத்தின் கொழுப்பு நமக்கு கிடைக்கின்றது. பால், வெண்ணெய், பாலாடை கட்டி முதலிய பொருட்கள் மிருகத்தின் கொழுப்பை அப்பாவி மிருகங்களை கொள்வதற்கான தேவை ஏதுமின்றி வழங்குகின்றன.
மிருகவதை வந்து நடைவதற்கு ஒரே காரணம் கொடூர மனப்பான்மையே ஆகும். அடுத்தது வந்து கசப்பு, உப்பு கரிக்கின்ற மிக சூடான உணவு, மிளகா பொடி ஜாஸ்தியா சேர்க்கறது, இதெல்லாமே வந்து வியாதியை வந்து நம்மளுக்கு வந்து அதிகரிக்கும் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. எச்சில் பட்ட உணவு வந்து முழுமுதற் கடவுளுக்கு முதலில் படைக்கப்பட்டவையாக இருந்தால் அல்லது சாதுக்களால் முதலில் உண்ணப்பட்டதாக இருந்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இங்க வந்து நம்ம வந்து பாரதத்துல வந்து நாரதர் வந்து அப்படிதான் வந்து வளர்ந்தார். நாரதர் வந்து முற்பிறவியில வந்து அவர் வந்து ஒரு வேலைக்காரியின் மகனாக இருந்து அவர் வந்து இந்த சாதுர்மாச இது விரதத்துக்கு வந்து நிறைய வந்து சாதுக்கள்லாம் வரும்போது அவங்களுக்கு வந்து உணவு சமைச்சு அவங்களுடைய அந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்து அவங்க தேய்ப்பாங்க. அதுல வந்து மிஞ்சின உணவு இல்ல அவங்க சாப்பிட்ட உணவுல மீதி இருக்கும். அந்த உணவு வந்து நாரதர் வந்து சாப்பிட்டுனால்தான் அவர் வந்து ஹையர் லெவல்ல வந்து அட்டன் பண்ணாரு அப்படின்ட்டு வந்து அந்த எச்சில் பட்ட உணவுன்னா அந்த மாதிரி உணவு தான் நம்ம வந்து சாப்பிடுறதுக்கு பர்மிட்டட் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து பகவானுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்ட உணவு தான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. பிரசாதம் இல்லாம வேற எதுவும் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உணவை களங்கமற்றதாக சாப்பிடத்தக்கதாக மற்றும் எல்லோருக்கும் சுவையானதாக மாற்ற ஒருவன் அதனை பரமபுருஷ பகவானுக்கு நைவேத்தியம் செய்தல் அவசியம் அப்படின்ட்டு இங்க வந்து இம்பார்ட்டன்ஸ். கிருஷ்ணா படிங்க. अपलाकाङ्क्षिभिर्यज्ञो विधिदृष्टो य युज्यते यष्टव्यमेवेति मनः समादाय सात्विकः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். பலனை எதிர்பார்ப்பு. இப்ப நம்ம வந்து ஒரு யஜ்ஞம் பண்றோம், அதுக்கு வந்து இப்ப நான் வந்து ஜபம் பண்றேன். ஜபம் பண்ணும்போது நான் வந்து பகவானே நான் இதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அது சத்துவ குணம் வந்து கிடையாது. நான் வந்து பலனை எதிர்பார்க்காம பண்ணக்கூடிய அந்த யஜ்ஞம் வந்து சத்துவ குணத்தை சேர்ந்ததாகும் அப்படின்ட்டு. மனதில் ஏதேனும் ஒரு நோக்கத்துடன் யாகம் செய்வது பொதுவான தன்மையாகும். ஆனால் அத்தகைய ஆசைகள் ஏதுமின்றி யாகம் செய்யப்பட வேண்டும் என்று இங்கே கூறப்பட்டது. அது கடமையை நிறைவேற்றுவதற்காக செய்யப்பட வேண்டும். கோயில்களிலோ தேவாலயங்களிலோ செய்யப்படும் சடங்குகளை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். அவை பெரும்பாலும் ஏதேனும் ஒரு பௌதிக லாபத்தை நோக்கமாக கொண்டு செய்யப்படுகின்றன. எனவே அது சத்துவ குணத்தில் செய்யப்படுவது அல்ல. ஒருவன் தன்னுடைய கடமையின் பொருட்டு கோவிலுக்கோ தேவாலயத்திற்கோ செல்ல வேண்டும். பரமபுருஷ பகவானுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். எந்த ஒரு பௌதீக நன்மையும் எதிர்பார்க்காமல் மலர்களையும் உணவுப் பொருட்களையும் அர்ப்பணிக்க வேண்டும். கடவுளை வழிபடுவதாக மட்டும் கோவிலுக்கு செல்வதில் எந்த பயனும் இல்லை என்று ஒவ்வொருவரும் நினைக்கின்றனர். ஆனால் கடவுளை பொருளாதார நன்மைக்காக வழிபடுவதை சாஸ்திர விதிகள் பரிந்துரைப்பது இல்லை அப்படின்ட்டு பகவானை வந்து எனக்கு வந்து இவ்வளவு பொருள் கொடு, எனக்கு வந்து பணம், எனக்கு நிறைய அன்பு அப்படின்றது வந்து சாஸ்திர விதிகள்ல கொடுக்கப்பட்டதில்லை அப்படின்ட்டு வந்து
12 யஜ்ஞங்கள்ல இருந்து எதுக்காக சரி இது வந்து தமோ இந்த ரஜோகுணத்தை இந்த யஜ்ஞம் பண்றவங்க எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. 12வது ஸ்லோகம் அபிசந்தாய हरे कृष्ण माताजी। अभिसंताय तु फलं तंबार्तमैव यत् युज्यते परदश्रेष्ठ तं यज्ञं वित्ति राजसं। हरे कृष्ण माताजी। ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட யஜ்ஞம் செய்வாங்க அப்படின்னா, ஆனாலும் ஏதேனும் ஒரு பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவனை ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. ஏதோ ஒரு நன்மைக்காக தான். சில பேர்லாம் வந்து பப்ளிசைஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி யஜ்ஞம் பண்றோம் எல்லாரும் வாங்க அப்படின்ட்டு வந்து அன்னதானம் தான் வந்து அது வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். சோ அவங்க வந்து விளம்பரப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டுல நம்ம யாகம் பண்ணணும் அப்படின்னா நம்ம விளம்பரப்படுத்த மாட்டோம் இல்லையா? ஆனா அவங்க வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக விளம்பரம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து அவங்களுடைய ரஜோகுணத்தை வந்து வெளிப்படுத்துகின்றது. ஸ்வர்க லோகத்திற்கு உயர்வு பெறுவதற்காக அல்லது இவ்வுலகில் ஏதேனும் ஒரு பௌதிக நன்மை பெறுவதற்காக யாகங்களும் சடங்குகளும் சில சமயங்களில் செய்யப்படுகின்றன. அத்தகைய யாகங்களும் சடங்குகளும் ரஜோகுணத்தை சார்ந்தவையாக கருதப்படுகின்றன. हरे कृष्ण माताजी। विधिहीनमसृष्टान्नं मन्त्रहीनमदक्षिणं श्रद्धाविरहितं यज्ञं तामसं परिचक्षते। हरे कृष्ण। சாஸ்திர விதிகளை ஹீனம்னால மதிக்கிறது இல்லை. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு எல்லாம் தட்சணை கொடுக்கணும் அப்படின்னா அது கொடுக்க மாட்டாங்க. யாரு வந்து யாகம் பண்ணி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு தட்சணையை வந்து கொடுக்க மாட்டாங்க. பிரசாத விநியோகமும் அவங்க வந்து பண்ண மாட்டாங்க. வேத மந்திரங்களை உச்சாடனம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாகும். இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு எதை சொன்னாங்க நாங்க பண்றோம் அப்படின்னு அது வந்து நம்பிக்கை இல்லாத ஒரு யாகமாக கருதப்படுகின்றது. இருள் நிறைந்த தமோ குணத்தில் உள்ள நம்பிக்கை உண்மையில் நம்பிக்கை அல்ல. சில சமயங்களில் பணம் சேர்ப்பதற்காக மக்கள் சில தேவர்களை வந்து வழிபடுகின்றனர். பின்னர் சாஸ்திர விதியை புறக்கணித்து அப்பணத்தை புலனின்ப செயலுக்காக செலவிடுகின்றனர். இத்தகு ஆடம்பர மத சடங்குகள் உண்மையானவையாக ஏற்கப்படுவது இவை எல்லாமே தமோ குணத்தில் இருப்பவை. அசுரத்தனமான மனோநிலையை உண்டாக்கும். இவை மனித சமுதாயத்திற்கு எந்த விதமான நன்மையை அளிப்பது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இங்க வந்து என்ன அப்படின்னா பானாசுரன் இருந்த அசுரன் வந்து இருந்தார். அவன் வந்து என்ன பண்ணா, அவன் வந்து இது தவம் வந்து மேற்கொண்டார். யூஸ்வலா வந்து இந்த தவத்தை மேற்கொள்ளக்கூடிய இதர் வந்து சிவபெருமானையோ இல்ல பிரம்மாவையும் வந்து அவங்க வந்து அவங்களை நோக்கியும் வந்து அவங்க வந்து தவம் செய்வாங்க. இவங்க வந்து பல 100 ஆண்டுகள் வந்து பல இது தவம் செஞ்சதுனால சிவபெருமான் வந்து அவனுடைய தவத்தை மெச்சு அவர் நேர வந்து அவருக்கு வந்து காட்சி அளித்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு போது அவர் வந்து நிறைய வந்து கண்டிஷன்ஸ் சொல்றான். நான் வந்து நான் வந்து யார்கிட்டலாம் நான் வந்து கை வைக்கிறேனோ அவங்க எல்லாம் வந்து பஸ்மம் ஆயிடணும் அப்படின்ட்டு வந்து சொல்றான். பஸ்மாசுரன். சோ அவங்க எல்லாம் பஸ்மம் ஆயிடணும் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து வேண்டிக்கிறான். அப்ப வந்து சிவபெருமான் என்ன பண்றாரு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துறாரு. அதை டெஸ்ட் பண்றதுக்காக என்ன பண்றாரு, சிவபெருமான் தலையிலேயே வந்து கை வைக்கப்படுறாரு. சிவபெருமான் வந்து ஓடுறாரு. எங்க ஓடுறாரு அப்படின்னா பார்க்கடல் பள்ளி கொண்டிருந்த நாராயணன் அப்படி ஓடுறாரு. அவர்கிட்ட வந்து சொல்றாரு, சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நான் இது மோகினி அவதாரமா வந்து எடுத்து இந்த ராட்சசனான பஸ்மாசங்களுக்கு இந்த மோகினியை பார்த்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சு போயிடுது. அவ பின்னாடியே வந்து போனாரு. அவங்கள வந்து தொடணும் அப்படின்னு போது இல்ல நீ வந்து குளிச்சுட்டு வந்தாதான் தொட முடியும் அப்படின்ட்டு வந்து போய் குளிச்சுட்டு வரா. குளிச்சுட்டு வந்துட்டு நான் இப்ப வந்து தொடலாமா, இல்ல நான் வந்து எப்பவுமே வந்து டான்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. டான்ஸ் எல்லாம் தெரியாது, நான் சொல்லி கொடுத்தா ஆடுவேன் அப்படின்ட்டு வந்து இந்த அசுரன் வேற வந்து சொல்லுவார். சோ அபிநயம் பிடிச்சு இது பண்ணும்போது கடைசியா வந்து தன் தலையிலேயே வந்து அந்த மோகினி வந்து தன் தலையில கை வைக்கிறா. இவனும் வந்து முட்டாள்தனமா நான் வரத்தை வந்து மறந்துடுறான். தன்னோட தலையிலேயே வந்து அவன் வந்து கை வச்சுக்கிறான். அப்ப அவனே வந்து பஸ்மம் ஆயிடுறான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். இதுல வந்து என்ன அப்படின்னா அவன் வந்து முட்டாள்தனமான வேலையை வந்து அவன் வந்து செய்கின்றான் அப்படின்ட்டு.
அந்த இருள் நிறைந்த தமோ குணத்தில் வந்து நம்பிக்கை உண்மையான நம்பிக்கை கிடையாது அப்படின்ட்டே வந்து. அடுத்தது வந்து தவங்கள் வந்து இவங்க எப்படி செய்யறாங்க அப்படின்றது 14ல இருந்து 16 வரைக்கும் வந்து தவங்கள். தவம் அப்படின்னு வரும்போது உடல் தவம், மனோதவம், வாக்குத்தவம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த உடல் தவம் அப்படின்னு வரும்போது நம்ம எப்பேற்பட்ட இதுவா இருக்கணும் அப்படின்னா, பெரியவங்களை பார்த்தா இதுதான் வந்து சனாதன தர்மம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பெரியவங்களை பார்த்தா நம்ம வந்து வணக்கம் சொல்லணும். அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒரு பிராமண குடும்பத்துல இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து பூனல் போட்ட பையனோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா யார் வீட்டுக்கு பெரியவங்க வந்தாலும் அவங்களை வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் வந்து பண்ண சொல்லுவாங்க. தண்டவத் பிரணாம் சொல்லுவாங்கல்ல, அதை வந்து பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய இது வந்து சொல்லுவாங்க, அவங்களுடைய என்ன சர்மா அப்படின்றதே வந்து அபிவாதின்றது அது வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உடல் தவம் அப்படின்ட்டு வந்து வாக்குத்தவம் அப்படின்றது நம்ம யார்கிட்ட எப்ப பேசினாலும் வந்து நம்ம உண்மையதான் வந்து பேசணும். அடுத்தது வந்து பிளீசிங் அப்படின்னு வரும்போது எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒருத்தர் உடம்பு சரியில்லாத ஒருத்தர் வந்து படுத்துட்டு இருக்காரு, அவரை போய் பார்க்க போறோம் அப்படின்னும் போது நம்ம எப்பேற்பட்ட பேச்சு இருக்கணும் அப்படின்னா, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே நல்லா சரியாயிடும். அவருக்கு வந்து இது வந்து தலைக்கு வந்து தலைப்பாதையோட ஆயிடுச்சு, அவங்களுக்கு ஆப்ரேஷனோட முடிஞ்சது, இனிமே இந்த வந்து நல்லா ஆயிடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, ஏதாவது சப்போர்ட் பண்ணுன்னா நீங்க கூப்பிடுங்க, நான் வரேன் கண்டிப்பா அப்படின்ட்டு நம்ம பேசுறது வந்து உச்சிதம். ஏன்னா சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆமாங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க கூட இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத இருந்தாங்க, நல்ல ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணின்னு வந்துட்டாங்க, சில பாத்தீங்க அப்படின்னா 2 மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க ஆளே போயிட்டாங்க அப்படின்னு. இருக்குமா இருக்காதா? ஹரே கிருஷ்ணா. ஆமா, ரொம்ப நிறைய பேர் இந்த மாதிரி அவநம்பிக்கை ஊட்டிடுவாங்க, அதுலயே பாதி பயம் வந்துடும். அதுலயே வந்து அவருக்கு 10 நாள் கழிச்சு பாருவாரு, அன்னைக்கு போயிடுவாரு. அதுதான் வந்து சொல்றது. நம்ம வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து இந்த மந்திர உச்சாரணம் பண்ண வேதிக் லிட்ரேச்சர், அதாவது வேத மந்திரங்களை சொல்லக்கூடியவர்கள் வந்து எப்பவுமே வந்து நன்மை தர பேச்சுக்களாக தான் வந்து பேசுவார்கள். அடுத்தது வந்து மனம் வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனம் வந்து எப்பவுமே நம்மளுடைய கண்ட்ரோல்ல வந்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கிராவிட்டி, அதாவது பேலன்ஸ்டா எதை பார்த்தையும் வந்து நம்மளுடைய சென்சஸை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மனம் போன போக்கெல்லாம் நம்ம வந்து போகக்கூடாது, அது வந்து பிடிச்சு இழுத்து வச்சுக்கணும் அப்படின்ட்டு. எப்பவுமே ஒரு இதுல எல்லாத்தையுமே ஒரு திருப்தி வேணும். எப்பவுமே வந்து சிம்பிள் லிவிங் இஸ் பெஸ்ட் அப்படின்னு, சிம்பிளா இருக்கிறது பெஸ்ட். அப்புறம் வந்து நம்மளுக்கு சுய கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியமானது. 13வது அத்தியாயத்துல அந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து 21 குணங்கள் வந்து சொல்றாங்க. இது அத்தனையும் வந்து ஒரு மனிதனாக இருக்கக்கூடியவர் இதெல்லாம் வந்து. அடுத்தது வந்து பியூரிஃபிகேஷன், நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து நம்ம வந்து பியூரிஃபைடா இருக்கணும். நம்மளுடைய ஆத்மா வந்து நம்ம ஆத்மா மைண்ட் வந்து பியூரிஃபையா இருக்கும். யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம், கெடுதல் நினைக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் இருக்கக்கூடாது, தூய எண்ணங்களாக இருக்குது. இதுதான் வந்து உடல் தவம், வாக்குத்தவம், மனோதவம் அப்படின்னு அந்த இதுல வந்து அடிப்படையில பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகான விளக்கங்கள்லாம் வந்து 14வது தேவத்விஜ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவத்விஜ குரு பிராக்ஞா பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சா ச ஷாரீரம் தப உச்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த 14வது ஸ்லோகம் வந்து நம்ம வந்து உடல் வந்து எப்படி இருக்கணும் வந்து சொல்றாங்க. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுது. இவங்க எல்லாருமே வந்து நம்ம வழிபடுவது, பகவானை வழிபடணும். அடுத்தது வந்து பிராமணர்களை ஏன் வழிபடணும் அப்படின்னா, அவங்க வந்து வேதங்களை வந்து கற்கின்றார்கள். வேதம் வந்து கத்துக்கிறது வந்து அவ்வளவு ஈஸி வந்து கிடையாது. இது வந்து நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ற மாதிரி எல்லாம் வந்து கிடையாது. அவங்களுக்கு வந்து ரிட்டன் டெக்ஸ்ட் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து கிடையவே கிடையாது. சொல்ல சொல்ல அவங்க வந்து அதை ரிப்பீட் பண்ணி வரக்கூடியதான் வந்து வேதமே அப்படின்ட்டு வந்து அதை வந்து பிராமணர்கள் வந்து உச்சரிக்கிறார்கள். அந்த வேத மந்திரத்துக்காகவே அவங்களை வந்து நமஸ்கரிக்க வேண்டும். அடுத்தது வந்து ஆன்மீக குரு, நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு குருன்னு ஒருத்தர் இருப்பாங்க, அந்த குருவை வந்து வணங்கும். அடுத்தது வந்து வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவங்களை வந்து நம்ம
வணங்க வேண்டும். அடுத்தது நம்மளுக்கு வந்து நம்ம இந்த உலகத்துக்கு வரக்கூடிய வர செய்த தாய் தந்தையருக்கு நம்ம என்னைக்குமே வந்து நமஸ்காரம் வந்து பண்ணணும் அப்படின்னு. அடுத்தது வந்து தூய்மை வேணும். தூய்மை அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து நம்ம எண்ணத்துல வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். உடலும் வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். எளிமை வந்து ரொம்ப முக்கியமானது. ரொம்ப டாம்பிகம் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் அப்படின்னு என்ன அப்படின்னா நம்ம ஏற்கனவே நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்தோம். பிரம்மச்சரியம் அப்படின்றது வந்து இந்த எப்படி நம்மள வந்து கட்டுப்பாட்டோட இருக்க வந்து அதுதான் வந்து ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வேற எந்த இதுலயுமே வந்து உறவு கொள்ள. அதனால்தான் வந்து இந்த கல்யாணத்தின் போது உங்களுக்கு வந்து இந்த கர்ப்பஸ்தானம் அப்படின்ட்டு வந்து 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கூடுகின்ற முதல் இரவு அப்படின்னு வச்சுக்கிறாங்க இல்லையா, அது கர்ப்பஸ்தானம் வந்து பண்ணு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆயிருக்க கூடாது. ஏன்னா இந்த காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆண்கள் பெண்கள் 2 பேருமே வந்து ஒருத்தருக்கு வந்து என்னெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோமோ அது அத்தனையும் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கல்யாணம்ன்ற ஒரு போர்வையை வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப தப்பு அப்படின்னு. அந்த பிரம்மச்சரியத்தை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கண்டிப்பா வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு. அஹிம்சை வந்து இருக்கு. அஹிம்சை வந்து ரொம்ப முக்கியமானது. யாரையுமே வந்து இம்சிக்கக்கூடாது. யாருக்கும் வந்து தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து உடலுடைய தவம். நம்ம யாரை வணங்க வேண்டும்? பெரியோர்களை வணங்க வேண்டும், கடவுளை வணங்க வேண்டும், பிராமணர்களை வணங்க வேண்டும், ஆன்மீக குருவை வணங்க வேண்டும், பெற்றோர்களை வணங்க வேண்டும், பெரியோர்களை வணங்க வேண்டும். அப்புறம் வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். அப்புறம் வந்து எளிமையாக இருக்கும். எளிமையா இருந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க, எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. டாம்பிகமா இருந்தோம், நமக்கு இருக்கிற ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஒரு 30 லட்சம் 40 லட்சம் வந்து செலவு பண்ணினோம் அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டே வந்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம இத்தனை நாளா அவர் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் எல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரே நாள்ல வந்து வான வெடிக்காது, இது பஸ்பமாயிடும், பட்டாசு வெடிக்கிற மாதிரி வெடிச்சு விட்டுருவோம். இது யாருக்கு வந்து என்ன லாபம்? ஒண்ணுமே லாபம் வந்து கிடையாது. அது அந்த குழந்தைக்கே வந்து நம்ம வந்து சிம்பிளா கல்யாணம் பண்ணிட்டு இந்த குழந்தைக்கே நம்ம அதை வந்து ப்ரெசண்டா கொடுத்துருந்தோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து நல்லபடியா ஆகும். அதை விடுத்து நம்ம என்ன பண்றோம், அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும், இவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொன்னுத்தையும் நம்ம வந்து பண்றது வந்து நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்துச்சு. அடுத்தது வந்து பிரம்மச்சரியமாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்துச்சு. அதாவது கல்யாணத்துக்கு முன்பு வேற எந்த வந்து உறவு முறைகள்ல வந்து கொள்ளக்கூடாது. அடுத்தது நம்மளை யாரையுமே வந்து இம்சிக்க கூடாது. அதாவது தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ட்டே வந்து சொல்றோம். நம்மளால இன்னொருத்தருக்கு வந்து இடைஞ்சல் வந்து ஏற்படக்கூடாது. அதே மாதிரி நம்ம யாருமே வந்து அந்த வன்முறை செயல்கள்லாம் ஈடுபடக்கூடாது அப்படின்ட்டு இதுதான் வந்து உடல் தவம் அப்படின்ட்டு வந்து இது வந்து வாக்குத்தவம். வாக்கு அப்படின்னு வரும்போது எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையே பேசு, காரணத்தை கொண்டு போய் பேசாது. அதுக்குதான் வந்து யுதிஷ்டிர மகாராஜா வந்து ஒரு உதாரணமாக 15வது अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रिय हिदं च यत् स्वाध्यायव्यसनं चैव वाङ्मयं तव उच्यते. हरे कृष्ण. உண்மையான எப்படி பேசணும் அப்படின்னா உண்மையாக பேச வேண்டும். சும்மா வந்து அவங்களுக்கு வந்து இது பண்றதுக்காக பொய்லாம் சொல்லக்கூடாது. உண்மையானதும் இனிமையானதும் நம்ம வார்த்தை பேசுறது வந்து இனிமையா வந்து அதான் வந்து ராமாயணத்துல வந்து யாருடைய வந்து சொல் வந்து சொல்லின் செல்வன் அப்படின்றதே வந்து அனுமானுக்கு தான் வந்து அவ்வளோ வந்து இனிமையா வந்து சொல்லுவாங்க. யாருமே வந்து துன்புறுத்த மாதிரி வந்து பேசுறாங்க. அவ்வளோ வந்து அவருடைய கடந்த கால வாழ்க்கையை அப்புறம் நிகழ்கால வாழ்க்கையும் அவர் வந்து தெளிவா அவருக்கு மனக்கண் வச்சு அதுக்கேற்ற மாதிரி அவர் வந்து பேசக்கூடியவர் அப்படின்னு ஆஞ்சநேயர் வந்து அந்த மாதிரி சொல்லின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நன்மை அளிப்பது. நாம ஒருத்தருக்கு பேசுறோம் அப்படின்னா நீங்க பேசுனீங்க எனக்கு இப்போ வந்து எனர்ஜெட்டிக்கா இருந்தது, அதனால எனக்கு இன்னும் நிறைய உத்வேகம் ஜாஸ்தி வந்து நிறைய வந்து நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ட்டுலாம் வந்து சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து நன்மை அளிக்கக்கூடிய பேச்சாக இருக்க வேண்டும். அடுத்தது வந்து பிறர் மனசை வந்து பொறுத்தவே கூடாது. எப்படி அப்படின்னா ஒரு பையன் வந்து ஃபெயில் ஆயிட்டான் எக்ஸாம்ல அப்படின்னா
எங்கெங்க அவன் படிச்சான்? நீங்க ஸ்கூல் போயிட்டு நீங்க வந்து வேலைக்கு போயிடுவீங்க, நான் தான் பாத்துட்டு இருக்கேன், படிக்கிறது கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஊர் சுத்திட்டு இருக்கான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா? சோ அது வந்து அவங்களுடைய மனசை வந்து இன்னுமே வந்து புரியும். ஏற்கனவே அவன் ஃபெயில் ஆயிட்டான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மனசு வந்து ஆறல. அதோட வந்து பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து பேசும்போது இன்னும் வந்து அவங்களுக்கு துன்பம் வந்து ஜாஸ்தி தான் ஆகும். அடுத்தது வந்து வேத மந்திரங்களை வந்து நம்ம சரியாக உச்சாடனம் பண்ணணும், சரியாக உச்சரிக்கணும் அப்படின்ட்டு வந்து அண்மையும் தப்ப உச்சியது. அதாவது நம்ம எந்த ஒரு மந்திரம் வந்து சொன்னாலும் அது வந்து இது மாறாம வந்து சொல்லணும். வாக்கு பிழை, அதாவது ஸ்பீச்ல வந்து இந்த உச்சரிப்பு பிழை வந்து வராம வந்து நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு. அதனாலதான் வேத மந்திரங்களை உச்சாடனம் பண்ணும்போது அதுக்குன்னு தனியா வந்து வேத கிளாஸஸ் எல்லாம் வந்து இருக்கு. அந்த உச்சாடனம் வந்து சரியா இருந்தாதான் இந்த வேதம் வந்து நல்லபடியா நம்மளுக்கு வந்து வேலை பண்ணணும். இல்லை அப்படின்னா அது ரிவர்சல் நம்மளே வந்து அடிக்கும். அதுக்குதான் வந்து சொல்றது. இந்த இது எல்லாமே வேதம் அப்படின்னாலே அலைகள் தான். வேதம்னா அந்த ஸ்பீச் வேவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த அலைகள் வந்து நம்மள வந்து வேறு விதமாக தாக்கும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்லுவாங்க வாக்குத்தவம். ஒருத்தர் வந்து வாக்குத்தவத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உண்மையை பேச வேண்டும், அடுத்தவருக்கு நன்மை பயக்கும்படியாக பேச வேண்டும், அடுத்தது வந்து துன்பம் தரக்கூடிய பேச்சாக இருக்கக்கூடாது, வேத மந்திரங்களை வந்து சரியாக உச்சாரணம் செய்ய வேண்டும். இது அத்தனையும் வந்து வாக்குத்தவம் அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றாங்க. மற்றவர்களது மனம் கிளர்ச்சியோட அடையும்படி ஒருவன் பேசக்கூடாது. ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கும் போது உண்மையை பேசலாம் என்பதில் சந்தேகம் இல்லை. இருப்பினும் அத்தகைய ஆசிரியர் தனது மாணவர்கள் அல்லாத பிறரிடம் பேசும்போது அவர்களை மனதை துன்புறுத்தி பேசக்கூடாது. இதுவே பேசுவதை பொறுத்த தபமாகும். இது மட்டுமன்றி அபத்தமாக பேசக்கூடாது. ஆன்மீக வட்டாரத்தில் பேசும்போது அவனது உரைகள் சாஸ்திரங்களால் ஆதரிக்கப்பட்டவையாக இருக்கிறது. நம்ம எது வந்து நம்ம வந்து ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் அது சாஸ்திர சம்பந்தப்பட்டதாக இருக்கு. சும்மா நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து எடுத்து விடக்கூடாது அப்படின்னு தான் கூறுவதை உறுதிப்படுத்த அவன் உடனடியாக சாஸ்திரங்களிலிருந்து மேற்கோள் காட்ட வேண்டும். அதே சமயத்தில் அத்தகைய உரை கேட்பதற்கு இனிமையாக இருக்க வேண்டும். அத்தகைய உரையாடல்களால் ஒருவன் மிகச்சிறந்த நன்மையை பெற்று மனித சமுதாயத்தை உயர்த்த இதையின்றி வேறுக்கும் வேத இலக்கியங்களை கற்க வேண்டும். இதுவே பேச்சின் தவமாகும் என்று இதோடு நான் வந்து कृपा पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण। हरे